வெல்கம் டு விடாக் மீடியா. உங்கள்ட்ட பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நான் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது என்ஜாயி என்ஜாமி பாடல் நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, எல்லாம் செஞ்சுருப்பீங்க. என்ஜாயி என்ஜாமி வாங்கோ வாங்கோ கேட்டிருப்பீங்க இல்லையா? சின்ன பிள்ளை கொண்டு போன வருஷம் முணுமுணுத்துக்கிட்டு இருந்த ஒரு பாடல் தான் அந்த பாடல். என்னப்பா அந்த பாடலுக்கு என்னப்பா எது சர்ச்சையாகி போச்சா அப்படின்னா, இந்த பாடல் சர்ச்சையாகலை. அதாவது என்ன அப்படின்னா, உண்மை மறைக்கப்படுகிறதோ உண்மை புறக்கணிக்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம நாட்டில் அநேக விஷயங்களில் உண்மைகள் புதைக்கப்படும். உண்மைகள் திட்டமிட்டு புதைக்கப்படும், திட்டமிட்டு மறைக்கப்படும். அதற்கு என்னென்ன உள்ளடி வேலை பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப என்னப்பா எவ்வளோன்னு பேச என்னன்னு சொல்லியா அப்படின்றீங்களா? அதாவது என்ன அப்படின்னா, திருக்குறள் அறிவு அவர் என்ன அப்படின்னா, அந்த என்ஜாயி என்ஜாமி பாடல் கடந்த வருஷம் வெளியாச்சு இல்லையா? கடந்த 2021 மார்ச் மாதம் ஏஆர் ரஹ்மான் வெளியிட்டாப்புல. அதாவது யூனிவர்சல் ஆல்பம், ஒரு யூனிவர்சல் உலகத்துக்கே ஒரு ஆல்பமாக இந்த ஆல்பம் இருக்கணும். இதன் மூலியமாக தமிழக பண்பாடு, தமிழ்நாட்டு மக்கள் எவ்வாறாக வாழ்ந்து மறைந்துள்ளனர், தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் இல்லை அந்த காலத்து உலகத்தில் மனித உயிர்கள் எவ்வாறாக வாழ்ந்து மறைந்துள்ளது, இயற்கை அதற்கு எவ்வாறாக உறுதுணையாக இருந்துள்ளது என்பது இந்த பாட்டின் மூலியமாக ரொம்ப அழகாக திருக்குறள் அறிவு ஒரு கூட்டு முயற்சியோடு இந்த பாட்டை உருவாக்கி அதை ஆல்பமாக்கி அதை கம்போஸ் பண்ணி அதை ஒரு பாடலாக ஆக்கி அதுக்கு ஒரு கொரியோகிராஃப் பண்ணி அது எப்படி கொரியோகிராஃப் பண்ணால் சிறு பிள்ளைகள் கொண்டு போய் சேரும் என்பதை எல்லாமே ஒரு 6 மாத உழைப்பாக 6 மாத தூக்கமின்மையாக அந்த பாடலை உருவாக்கி இருக்கிறார் என்பது அவர் கடந்த தினத்தில் போட்ட ஒரு ட்விட்டர் பதிவின் மூலியமாக தெரிய வந்தது. இது ஏன் இவ்வளோ தூரம் அவர் இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, இங்கே என்ன நடந்திருக்கிறது? ஏற்கனவே கடந்த வருஷம் இந்த பாட்டு வெளியாச்சு இல்லைங்களா? அதை பாராட்டுற விதமாக ஆகஸ்ட் மாதம் பிரபல இசை இதழ்களில் ஒன்றான ரோலிங் ஸ்டோன் அப்படின்ற ஒரு இந்திய பதிப்பகம், அந்த மேகசின் விடுறவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இந்த என்ஜாய் என்ஜாமி பாட்டை, அதுக்கப்புறம் அந்த நீயே ஒளி பாடினார்ல ஜான் வின்சென்ட் பால், ஆமாம், இவங்களையும் அப்ரிஷியேட் பண்ணி கவர் பேஜில் மேகசினில் அட்டைப்படம் ஒன்று போடுறாங்க. அந்த அட்டைப்படம் போடும்போது இந்த என்ஜாய் என்ஜாமி பாட்டை அப்ரிஷியேட் பண்ணும் விதமாக பாடகி தி அவர்கள், சந்தோஷ் நாராயணன் அவர்களின் மகள், அவர்களது படம் மட்டுமே இடம்பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அப்போவே கண்டன குரல்கள் எழுத ஆரம்பிச்சிருந்தேன். என்ன இந்த பாட்டு, இது முழுக்க திருக்குறளோட அறிவோட பாட்டை, இது எப்படி அவர் படம் மட்டும் இல்லாமல் அவரோட விஷயம் எதுவுமே இல்லாமல் சந்தோஷ் நாராயணன் அவர் பொண்ணோட படம் மட்டும் இடம்பெற்றிருக்கு, இது என்ன கணக்கு வழக்கு அப்படின்னு புரியாமல் அப்பயே கண்டன குரல்கள் எழுத ஆரம்பித்து செஞ்சு வச்சு வேறு இசைத்துறையை சார்ந்தவர்களும் திரைத்துறையை சார்ந்தவர்களும் அநேகர் அரசியல் பிரமுகர்களும் எல்லாருமே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோக பொதுமக்கள் அது கண்டிப்பாக கொடுத்துருக்கணும், அங்கீகரிக்கப்படணும், அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதே தவறு எங்கு நடந்திருக்கிறது என்றால், இந்த கடந்த ஜூலை 28 உலகளாவிய 44வது, அதாவது ரஷ்யாவில் நடக்கக்கூடிய 44வது செஸ் போட்டியானது சில போர் காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்தியாவுக்கு மாற்றப்பட்டு, அந்த இந்தியாவில் எங்கு நடத்தலாம் என்பதை இடம் தேர்வு செய்து ஆய்வு செய்து கடைசியில் தமிழகத்தில் நடத்தலாம் என்று முடிவு செய்து கடந்த 28 மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் பிரமாண்டமாக தொடங்கி வைக்கப்பட்டு, அதில் நம்மளது தமிழர் பண்பாடை பறைசாற்றும் விதமாக ஒரு விஷுவலான ஒரு கொரியோகிராஃப்லாம் ஒரு கான்செப்ட் அமைத்து இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்கள் முழு முயற்சியோடு இந்த இதை ஈடுபட்டு, அதுக்கு பின்னணி குரல் யார் கொடுத்தா சரியாக இருக்கும், அதை நடிகர் கமலஹாசன் அவர்கள் கொடுத்தா ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்ட்டு அவர் இதுக்கு முன் ஒத்துக்கிட்டு செஞ்சு மிக சிறப்பாக நடந்தது. ஸோ இந்த ஒரு உலகளவில் கூடுற ஒரு விளையாட்டு வீரர்கள் கூடுற இந்த கூட்டத்தில் இந்த என்ஜாய் என்ஜாமி பாட்டும் இடம்பெற்றிருந்ததா நியூஸ் வந்தது. அதுபோலவே அவர்களும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஆனால் அங்கே ஒரு ஏமாற்றம் என்ன நடந்தது அப்படின்னா, திருக்குறள் அறிவு இல்லை. திருக்குறள் அறிவு இல்லை அப்படிங்கவும் எல்லாத்துக்கும் ஒரு அதிருப்தி ஆகி போச்சு. அவரோட போர்ஷன் ஃபுல்லாக ஆடியோவில் மட்டுமே ஓடிச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி பாடியிருப்பார் இல்லைங்களா, அந்த ஆடியோ போர்ஷனில் மட்டும்தான் ஓடிச்சு. மற்றபடி இருந்த 2 பேரும் இருந்தாங்க. இப்படி இருக்கிறப்ப கடைசியில் இங்கேயும் அறிவு எங்கே, அறிவை காணுமே
அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அறிவு ஆல்ரெடி வந்து யூஎஸில் வந்து ஒரு கான்சர்ட்டில் வந்து நிகழ்ச்சி பண்ண போயிட்டதாகவும், ஸோ அதனால் வந்து அவர் வரவில்லை அப்படின்ற மாதிரியும், இவர்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் தொடர்பு கொண்டோம் சொல்லிவிட்டோம், பட் அவர்களால் வர முடியாத சூழ்நிலை, அதனால் அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு துணியில் அறிவில்லாதத்தனமாக சந்தோஷ் நாராயணன் குழு சொல்லிவிட்டது. ஸோ இப்படி இருக்கிறப்ப இங்கே இருக்கிற சில பேர் வந்து அறிவை தொடர்பு கொண்டு பேசினப்ப அவர் சொன்ன விளக்கம், எனக்கு அவ்வாறாக எந்த ஒரு தகவல்களும் எந்த ஒரு விஷயங்களும் இங்கே வந்து என் கவனத்துக்கு வரவில்லை, யாரும் எனக்கு அழைக்கவில்லை, பேசவில்லை அப்படின்றதை தெளிவாக சொல்லிட்டாப்ல. அப்போ என்ன ஆகிப்போச்சு, அதாவது ஒரு இவ்வளோ தூரம் இருக்கிறவங்க வந்து என்னென்ன நடக்கு, இப்போ மியூசிக்னா மியூசிக் சர்க்கிளில் என்னென்ன நடக்குன்றத அப்டேட் எடுக்காமல் இருப்போமா? ஸோ அறிவு அப்டேட் எடுக்காமல் இருப்பாரா? அறிவு பேருக்கு ஏற்ற மாதிரி அறிவாளியாக தான் இருந்திருப்பார். ஆனால் இவங்க எப்படி ஒரு பூதாகர பொய்யை சொன்னாங்கன்றது தெரியலை. பட் இவங்க சொன்னாங்க. பட் அங்கிட்ட இருந்த தரப்பு விளக்கம் வந்து எனக்கு அவ்வாறான எந்த ஒரு மெசேஜும் வரல. ஏன்னா இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால், ஏன்னா அவர் வந்து அங்கே எல்லாமே கான்சர்ட்டை முடிச்சுட்டு நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், நான் வந்து சரி அதாவது எல்லாமே முடிச்சுட்டு செஞ்சுட்டு ஒரு 1 வீக் இருந்துட்டு போவோமே அப்படின்ட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி இருக்கிறேன்ற மாதிரி துணியில் தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி உள்ள ஒரு பொசிஷனில் கண்டிப்பாக நிச்சயமாக சந்தோஷ் நாராயண் அவர்கள் வந்து அறிவை கூப்பிட்டுருந்து, அறிவு இந்த மாதிரி வந்து செஸ் ஒலிம்பியாட் வேர்ல்டு செஸ் ஒலிம்பியாட்டுன்னு நம்ம சென்னையில் நடக்குது, இதுக்கு நான் கான்செப்ட் பேசியிருக்கேன்ப்பா, செஞ்சுருக்கேன்ப்பா, வந்துடலாமா செஞ்சிடலாமான்னு கேட்டால் நிச்சயமாக கண்டிப்பான முறையில் அறிவு அந்த இடத்துல இருந்திருப்பார், பாட்டையும் பாடியிருப்பார். இன்னும் வந்து பெரிய வரவேற்பு இருக்கும், பொருளாதார ரீதியாகவும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பயனுள்ளதாக இந்த செஸ் ஒலிம்பியாட் நிகழ்ச்சி அமைந்திருக்கும். ஸோ அதுக்கும் ஏற்பாடு இல்லை. அதுபோக வந்து என்ன சொல்கிறது, ஒரு கவனம் பெற்றிருக்கும், ஒரு அங்கீகாரம். அவர் சொன்னார் இல்லைங்களா, அந்த ட்விட்டில் கூட சொல்லியிருப்பார், 6 மாதம் என்னோடய உழைப்பு, 6 மாதம் உழைப்பு, அது வந்து இவ்வளோ தூரம் வந்து அவர் கூர்மையான. அதையும் ஒரு விஷயம் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அதாவது என்ன அப்படின்னா, திருடலை ஆனால் தவறாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த பாட்டை வந்து திருடலை உரிமை கொண்டாடுறதுன்றது காட்டிலும் தவறாக அறிவில்லாதத்தனமாக இவங்க செஞ்சுக்கிட்டு, அந்த இடத்துல அறிவு இல்லாமல் அறிவோட ஆடியோவை மட்டும் போட்டு விட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இவங்க கான்சர்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த வகையில் வந்து இது வந்து நியாயமாக இருக்கும்? அவர் சொல்லிட்டாப்ல, அவர் கடைசி சொல்லிட்டாப்ல, என்னோட 6 மாத உழைப்பு 10,000 பேரோட ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போய் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதில் கூட்டு முயற்சி இல்லாமல் இல்லை, கூட்டு முயற்சி இருந்திருக்கு. பட் ஆனால் எனக்கு யாருமே உதவலை இந்த பாட்டு ரெடி பண்ணும்போது. என்னோடய 6 மாதம் மன அழுத்தத்தில் நான் அந்த பாட்டெல்லாம் நான் வந்து இந்த படைப்பெல்லாம் நான் உருவாக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்படி இருக்கிறப்ப வந்து அவர் கடைசி ஒரு பஞ்ச் ஒன்று வச்சுட்டு முடிச்சிட்டாப்ல. அதாவது நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது உங்களோட பொருளை யாருனாலும் திருடலாம், அது உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் விழித்து கொண்டு இருக்கும்போதே உங்கள் பொருளை, உங்கள் சம்மந்தப்பட்டதை எதையுமே யாராலையும் நெருங்க முடியாது, திருட முடியாது அப்படின்ற மறைமுகமாக சொல்லிட்டார். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் நம்ம விளங்கிக்கிறோம் அப்படின்னா, அதாவது நான் இருக்கிற வரைக்கும் என்ஜாமி பாடலை இவங்க வந்து எனக்கு பொருளாதார ரீதியாகவோ இல்லை எனக்கு வேறு ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவோ எந்த ஒரு கான்டாக்டும் வைக்காமல் என்னை புறக்கணித்து கொண்டே இருந்து செஞ்சு அந்த பாடலை வைத்து இவர்கள் வந்து பொருளாதார ரீதியாகவோ ஒரு பேரு புகழுக்காக ஏதாவது செய்வார்களேயானால் அந்த இடத்தில் நான் இல்லை என்றாலும் அறிவு எங்கே அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வரும் அப்படின்னு கேட்பாங்கன்றது தான் இந்த தத்துவத்தின் மூலியமாக சொல்லியிருக்காரு. கடைசியாக உண்மை வெல்லும் என்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. ஸோ இதை குறித்து கேட்கும்போது செய்யும்போது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சினிமா உலகம் வந்து அவ்வளோ தூரம் வந்து இருந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு கடைசியில் வந்து அதை வந்து அறிவுக்கு அங்கே நியூஸே போகலை, கூப்பிடவும் கூப்பிடலை. அதாவது இந்த மாதிரி விஷயம் நடக்க போகிறதுன்ற அறிவுக்கும் தெரிஞ்சிருக்கும், அதில் இந்த மாதிரி வந்து பாட்டு பார்க்க போகிறாங்களா அப்படின்றதும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு அழைப்பும் வரலையே நம்மளுக்கு அப்படின்றிருக்கும். அப்படியே அழைப்பு வந்திருந்தாலும் இவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷனாக கருதி அதை வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்குமே ஒழிய மற்றபடி சந்தோஷ் நாராயண் தரப்புலேருந்து யாரும் அறிவிட்ட பேசினதாக அறிவு வந்து சொல்லவில்லை. இதுதான் வந்து இப்போதைக்கும் வந்து இவங்கள் வார்த்தையின் மூலமாக வெளியிட்டக்கூடிய சமூக வலைதள பதிவுகளை வச்சு பார்க்கும் பொழுது இவ்வாறாகத்தான் ஒரு கணிப்பு தோன்றுகிறது. மேலும் இந்த என்ஜாமி பாடல் அறிவு புறக்கணிப்பு இந்த முறையும் நடந்திருக்கிறது. அதாவது இது வந்து 2வது முறையாக ஒரு விஷயம் நடந்திருக்குது. முதல் முறை மேகசின், 2வது முறை ஒரு வேர்ல்டு செஸ் போட்டி, அதாவது வேர்ல்டு ஒரு காம்படிஷனில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பார்ட்டிசிபேட் வந்து பண்ணுறது வந்து அறிவுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டு தடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதற்கான பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்று தெரியவில்லை. ஸோ இப்படி இருக்கிறப்ப சந்தோஷ் நாராயணன் ஒரு பெரியாள் தன்மையாக இருந்திருக்க வேண்டும். ஒரு இது வரைக்கும் வந்து அதனால தான் ரஞ்சித்து கூட வந்து சார்பட்டாக்கு அடுத்து
அடுத்து இந்த நட்சத்திரம் நகர்கிறது இந்த மாதிரி படங்கள்லாம் அடுத்தடுத்த படங்கள், இந்த ஓடிடி படங்கள், இந்த வெப் சீரிஸ் படங்கள் போன்ற படங்கள் மாதிரி இயக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயணனுக்கு அடுத்து அந்த வாய்ப்பை கொடுக்கலன்றது காரணம் இது ஒரு காரணமாக இருக்குமோன்ற யூகிக்கப்படுது. அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எதனால் இருந்தது? ஒருவேளை சமூக பின்னணியினால் அறிவு புறக்கணிக்கப்படுகிறாரா, ஒதுக்கப்படுகிறாரா என்பது தெரியவில்லை. நீங்கள் எவ்வாறாக நினைக்கிறீர்கள்? இது வந்து எந்த முறையில் நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறீர்கள்? இது சரிதானா இல்லை என்ன என்பதை உங்களது கருத்து எதுவாக இருந்தாலும் நம்ம தளத்தில் வைங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். பாய்.